Dear student, welcome to computer science class. Today we are going to discuss about the chapter 5, presentations in PowerPoint 2013. Chapter 5 kana introductions class pathi nam iniki classes la paaka porom. Now introduction, we will see the introduction. PowerPoint has many features that can make a presentations very interesting and useful. So nama PowerPoint presentation use pandradala enna madriyana optional usage irukku. So the PowerPoint presentations enna purpose kaga nama use pandrom appadina, so the for delivering the presentation for group of members. So many members groups irukanga appadina avangalude full descriptions, so explanations, brief and neat ungalkana descriptions kudukonu appadina by using this PowerPoint presentation. Okayla, so PowerPoint has many features that can make your presentations very interesting and useful. So or PowerPoint presentations nama make panumbodhu many features options available irukku. So most of pathina voice add pannala, nama word document presentations wise look and better ah kudukalam, interesting ana oru इमेज प्रेसेंटेशन्स नम्म ऐड पण्णलाम. सो इंदा माद्रियाना पावरपॉइंट प्रेसेंटेशन्स नम्म इम्प्लीमेंट पण्रदुक्काग नम्म यूस पण्रोम. ओकेंगला, देन यू कैन ऐड पिक्चर्स, शेप, स्मार्ट आर्ट्स, साउंड एंड मूवी कलेक्टिवली कॉल्ड ऑब्जेक्ट टू योर स्लाइड. सो इंदा पावरपॉइंट प्रेसेंटेशन स्लाइडल नींग एन्ना माद्रियाना ऑप्शन्स, दैट मींस ऑब्जेक्ट नींग इंसर्ट पण्ण मुडियुम अप्डिन पाथीना. सो पिक्चर्स नार्मला नम्म एडुक्कुर इमेजस नम इंसर्ट पण्णलाम. देन शेप, शेप मीन्स सर्कल, ट्रायंगुलर, एलिप्स. सो इन मादरियाना शेप वाइज सम लाइन इन मादरियाना ऑप्शनल शेप्स नम इंसर्ट पण्णलाम. देन नेक्स्ट वन इज द स्मार्ट आर्ट्स. सो स्मार्ट आर्ट्स ग्राफिक्स नम इंसर्ट पण्णलाम अप्पडीना बाय यूजिंग दिस ऑप्शन. ओकेंगला, देन नेक्स्ट वन साउंड, नम पेसुर वॉइस नम इंसर्ट पण्णलाम. आर रेकॉर्डिंग ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணிருக்கிற ஒரு மியூசிக்கல் சவுண்ட்ஸ் நீங்க இன்சர்ட் பண்ணலாம். ஆர் தென் another one and movies. சோ நார்மலி we already create பண்ணிருக்க ஒரு மூவியா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பர்టిక్యులர் சாங்ஸ் இந்த பார்ட் ஆஃப் வீடியோஸ் மட்டும் நீங்க இன்சர்ட் பண்ணனும் அப்படினாலும் என்ன பண்ணலாம், உங்களுக்கான ஸ்லைட் ஆஃப் தி போஷன்ஸ் குள்ளார நீங்க இன்சர்ட் பண்ணலாம். you can add a pictures, shape, smart arts, sounds and movie to your slide. சோ இந்த ஆப்ஷன்ஸ் இந்த பர்టిక్యులர் ஆன पिक्चर, शेप, स्मार्ट आर्ट्स, साउंड्स एंड मूवी की इधर नेम ऐना सोलांगना ऑब्जेक्ट वो वन ऐना दे और थिंग्स दैट मींस ऑब्जेक्ट. ओके इंगला, देन अपार्ट फ्रॉम द यू कैन ऐड एनिमेशन एंड डिफरेंट काइंड्स ऑफ ट्रांजिशंस बिटवीन स्लाइड. सो इन द ऑप्शंस मट्टू यूज़ पन्ना ला, पिक्चर्स, शेप, स्मार्ट आर्ट्स, साउंड्स, मूवी इन द ऑप्शंस मट्टू नम ऑब्जेक्ट नम यूज़ पन्ना ला. इधर तवेरत अडिशनला और एनिमेशन फील्ड्स नम क्रिएट पन्नानुम. और मूवी ऑफ द animation field, text animations create பண்றது, or shape க்கு animations add பண்றது, and movie of the videos க்கு நம்ம animations set பண்றது. இந்த மாதிரியான animation field effect நம்ம insert பண்றது. ஓகேங்களா, effective add பண்றது. then another one, you can add different kinds of transition. so ஒரு slide இல்ல இருந்து அடுத்த slide move ஆகும்போது என்ன மாதிரியான view of presentationsலாம் உங்களுக்கு show ஆகும். ஓகேங்களா, so இது எல்லாம் செட் பண்றது என்ன பார்த்தீங்கன்னா இந்த transition. so ஒரு ஸ்லைடுக்கும் another one ஸ்லைடுக்கும் இடையே और फील्ड ऑफ क्रिएटिविटी उद्धर पार्ट ऑफ फ्लाइट मूव आगे अड़ पार्ट ऑफ फ्लाइट वरबदान व्यूवल उ प्रसन्ट आगो अट से पड़ेदा ट्रांसिशन. सो इतमान ऑप्शनल अडीनल ऑप्शनस नम्बर सेट पड़ पोम ये पाती नमक ये पवरपॉइंट प्रसन्टेशन. ओके, नाउ यू कैन आलसो रेकॉर्ड युवर ओन साउंड वॉइस एंड कमेंट्री एंड इनक्लूडिंग द सेम in your presentation. நாம கிரியேட் பண்ணிருக்க அந்த பிரசன்டேஷன் சவுண்ட்ஸ் நாம என்ன பண்ணலாம், என்னென்ன மாதிரியான சவுண்ட்ஸ் நாம ஆட் பண்ணலாம் அப்படிን பாத்தினா ரெக்கார்டிங் ஆஃப் வாய்ஸ். சோ நீங்க கிரியேட் பண்ணிருக்க அந்த ஸ்லைட் ஷோவை பிரசன்டேஷன் வியூக்கு நீங்க கொண்டு போகணும், ரெக்கார்டிங் ஸ்லைட் ஷோவை நீங்க அப்ளை பண்ணணும் அப்படினா பை யூசிங் ஓன் சவுண்ட். நம்ம நார்மலா பேசுற ஓன் ரெக்கார்டிங் சவுண்ட் வாய்ஸ் ஆர் கமாண்ட்ரி. சோ ஒரு கேம்ஸ் ரன் ஆயிட்டு இருக்கு, அந்த கேம்ஸ்க்கான கமாண்ட்ரி நாம ப்ளே பண்ணுவாங்க.
ஸோ அங்கே என்ன நடக்குது அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, எக்ஸாக்டட் வேர்டோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன் தான் என்னன்னா கமாண்ட்ரி. ஸோ வேர்ட் வைஸ் டைரெக்டாக நம்ம பேசுகிற அந்த வேர்ட் தான் என்னன்னா கமாண்ட்ரி. அண்ட் இன்க்ளூட் த சேம் இன் யுவர் ப்ரெசன்டேஷன். ஸோ நம்ம அந்த ப்ரெசன்டேஷனோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், வாய்ஸை ஆட் பண்ணலாம், அண்ட் தென் சவுண்டை ஆட் பண்ணலாம், தென் கமாண்ட்ரி ப்ராசஸ்க்கான எக்ஸிகூஷன்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸில் நீங்கள் இம்போர்ட் பண்ணலாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட். ஓகேங்களா. தென் மோர் ஓவர் யூ கேன் பிளே த ப்ரெசன்டேஷன் இன் ரிஹார்ஸ் மோட் அண்ட் தென் ரெக்கார்ட் அட் த டைம் பீரியட் ஃபார் டிஸ்பிளே ஆஃப் ஈச் ஸ்லைட். ஸோ ஒவ்வொரு ஸ்லைடும் நீங்கள் ஸ்லைட் ஷோவுக்கு ப்ரெசன்டேஷன்ஸ் கொண்டு போகிறீங்க. ஸோ எவ்வளோ டைம் டியூரேஷன்ஸ் நீங்கள் உங்களுடைய வாய்ஸ் சவுண்ட்ஸை ஆட் பண்ணுறீங்க, அண்ட் டைம் உங்களுக்கான சவுண்ட்ஸ் அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் பர்டிகுலர் ஸ்லைடில் என்ன மாதிரி ரெக்கார்ட் ஆகிருக்கு, டைம் பை டைம் சீக்வன்ஸ் ஆஃப் டைம் பை டைம் இந்த பர்டிகுலர் டைம் எவ்வளோ டைம் டியூரேஷன்ஸ் வரைக்கும் உங்களுக்கான பர்டிகுலர் ஸ்லைடில் நீங்கள் ரெக்கார்ட் வாய்ஸ் ஆஃப் ரெக்கார்ட் சார் ஸ்லோ பண்ணியிருக்கீங்க அப்படின்றது என்ன பண்ணுதுங்க இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா. மோர் ஓவர் யூ கேன் பிளே த ப்ரெசன்டேஷன் இன் ரிஹார்ஸ் மோட் அண்ட் தென் ரெக்கார்ட் தட் டைம் பீரியட் ஃபார் டிஸ்பிளே ஆஃப் ஈச் ஸ்லைடு. ஒவ்வொரு ஸ்லைடும் எவ்வளோ டைம் டியூரேஷன்ஸ் ரன் ஆகுது அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அந்த டைம் மெஷர்மெண்ட்டோட நம்ம மென்ஷன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா. தென் நெக்ஸ்ட் திஸ் இஸ் த வியூ ஆஃப் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் சிங்கிள் ஸ்லைட். ஸோ இந்த சிங்கிள் ஸ்லைடு இமேஜஸை நான் இம்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன் திஸ் ஃபைல் ஹோம் டேப் இன்சர்ட் டிசைன் டிரான்சிஷன் அனிமேஷன் ஸ்லைட் ஷோ ரிவ்யூ வியூ ஹெல்ப் இதெல்லாம் உங்களுக்கான டேப் ஆஃப் த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன். ஸோ நவ் கோ டு செலக்ட் திஸ் ஃபஸ்ட்டு ஒன் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கான இன்சர்ட் நியூ ஸ்லைடை நான் ஆட் பண்ணணும் அப்படின்னா பை கிளிக்கிங் திஸ் நியூ ஸ்லைட் லே அவுட். ஸோ பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் த ஆப்ஷன் ஃபார் லே அவுட். கிளிக் டு ஆட் டைட்டில் அண்ட் கிளிக் டு ஆட் சப்டைட்டில். ஸோ நீங்கள் இதுதான் என்னென்னா உங்களுக்கான லே அவுட் ஆப்ஷன். ஸோ டூ லே அவுட் ஆப்ஷன்ஸ் நமக்கு ப்ரெசென்ட் ஆகுது. ஸோ ஆல்ரெடி என்ன ஆப்ஷன்ஸ் நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ரீசெட் பண்ணால் ரீசெட் ஆப்ஷன் தென் செக்ஷன். ஸோ பார்த்தீங்கன்னா தெர் ஆர் மெனி குரூப்ஸ் அவைலபிள் இருக்குது இன் ஃபஸ்ட் ஒன் இன் ஹோம் டேபில் கிளிப்போர்ட் ஸ்லைட்ஸ் ஃபான் பேராகிராஃப் ட்ராயிங் அண்ட் எடிட்டிங் இதுதான் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டிஃபால்ட்டாக ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுறதுக்கான ஆப்ஷன். ஓகேங்களா. ஹோம் டேபில் இருக்கிற கிளிப்போர்ட் ஆப்ஷன் அண்டு ஸ்லைட்ஸ் யூ கேன் ஆட் ஒன் மோர் ஸ்லைட் பை கிளிக்கிங் நியூ ஸ்லைட். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஆர்டர் பேசிஸில் ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸை நீங்கள் கிளிக் பண்ணணும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா பை யூசிங் தீஸ் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் 2013. ஓகேங்களா. தென் நவ் ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன் இன்செட்டிங் டேப். நம்ம ஒன் மோர் ஆப்ஷன்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நவ் ஹியர் டு டிஸ்கஸ் வித் வி வில் சி த இன்செட்டிங் டேப் ஆப்ஷன். ஓகே. த இன்செட் டேப் ஹேஸ் ஆல் த கமாண்ட் குரூப்ஸ் ஃபார் இன்செட்டிங் வேரியஸ் ஆப்ஜெக்ட். ஸோ நீங்கள் இன்செட் டேப் ஆப்ஷன் உங்களுக்கான இன்செட் டேப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஆஃப் த லேயரில் ஃபைல் ஹோம் அண்டு இன்செட். ஓகேங்களா. அந்த இன்செட் டேப் நீங்கள் கிளிக் பண்ணது வந்து வேரியஸ் குரூப் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் அண்டு வேரியஸ் ஆப்ஜெக்ட் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா. நவ் யூ வில் சி திஸ் ஆப்ஷன் ஃபஸ்ட் ஒன் யூசிங் திஸ் ஆப்ஷன் அண்ட் திஸ் டேப் யூ கேன் இன்செட். ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஒரு பர்டிகுலரான ஆப்ஜெக்ட் ஆர் ஒரு ஸ்லைட் ஆர் ஒரு இமேஜஸ் ஸோ இந்த மாதிரியான பார்ட் ஆஃப் ஏரியாவை நீங்கள் இன்சர்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற டேப் ஆப்ஷன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்செட்டிங் டேப். ஓகேங்களா. ஸோ நவ் யூ வில் சி திஸ் வாட் ஆர் த ஆப்ஷன் என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸை நம்ம இன்சர்ட் டேபுக்குள்ளார இன்சர்ட் பண்ணலாம். நவ் த லிஸ்ட் அவுட் இன் ஃபஸ்ட் ஒன் டெக்ஸ்ட் பாக்ஸ் யூ கேன் கோ டு இன்சர்ட் டெக்ஸ்ட் பாக்ஸ் இன் யுவர் ஸ்லைட் பை யூசிங் திஸ் ஆப்ஷன் ஃபார் இன்செட்டிங் டேப் டெக்ஸ்ட் பாக்ஸ். தென் செகண்ட் ஒன் இஸ் த பிக்சர் யூ கேன் ஆட் ஒன் பிக்சர் இன் யுவர் ஸ்லைட் பை யூசிங் பிக்சர் ஆப்ஷன். ஓகேங்களா. தென் தேர்ட் ஒன் இஸ் த ஷேப் இஃப் யூ வாண்ட் டு ஆட் ஷேப் பை யூசிங் ஷேப் ஆப்ஷன். தென் ஸ்மார்ட் ஆர்ட்ஸ் If you want to add smart art graphics in your slideshow by using this insert tab option, inserting tab option, okay? Then the last one is the screenshot and many more things like that. So in the screenshot and idha thavara innum some others options ungalkana slide locations la neenga insert panna apdina by using this inserting tab option. Okay la. Now we will see that you have already learned how to insert text box word arts pictures and shapes in word document. So nama word document already nama discuss pannitom. That means second unit la irundhu
fourth unit வரைக்கும் நம்ம பார்த்தா என்ன பார்த்திருக்கோம் டெக்ஸ்ட் பாக்ஸ் எப்படி இன்செர்ட் பண்றது ஒரு வேர்ட் ஆர்ட்ஸ் எப்படி இன்செர்ட் பண்றது அண்ட் பிக்சர்ஸ் எப்படி இன்செர்ட் பண்றது அப்படின்றதையும் ஷேப் எப்படி இன்செர்ட் பண்றது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் எதுல நார்மல் வேர்ட் டாக்குமெண்ட் சோ தே சேம் கான்செப்ட் தான் அப்ளை பண்ண போறீங்க உங்களுக்கான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ஸ்லயும் தி சேம் மெத்தட் டு பீ ஃபாலோயிங் அப்ளைங் தி இன்செர்ட் டெக்ஸ்ட் பாக்ஸ் வேர்ட் ஆர்ட்ஸ் பிக்சர்ஸ் அண்ட் ஷேப் இன் யுவர் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் தி ப்ராசஸ் இஸ் தி சேம் இன் பவர் பாயிண்ட் பிரசன்ட் பவர் பாயிண்ட் அஸ் வெல் ஓகே ஸோ அதே மாதிரியான சேம் ஆப்ரேஷன்ஸ் அப்ளை பண்ணி தான் என்ன பண்ண போறீங்க உங்களுக்கான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ஸை கிரியேட் பண்ண போறீங்க ஓகே தென் திஸ் இஸ் த ஆப்ஷன் ஃபார் இன்செர்ட் டேப் ஸோ இன்செர்ட் டேப்ல பாருங்க உங்களுக்கான ஆப்ஷனல் எஸ் நவ கோ டு செலக்ட் திஸ் இன்செர்ட் டேப் தெர் ஆர் மெனி குரூப்ஸ் அவைலபிள் ஃபார் த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் த நியூ ஸ்லைட் ஸ்லைட் டேப் ஸ்லைட் குரூப்ஸ் டேபிள்ஸ் குரூப்ஸ் இமேஜ் குரூப்ஸ் இலஸ்ட்ரேஷன் குரூப்ஸ் ஆட் இன் குரூப்ஸ் லிங்க்ஸ் குரூப்ஸ் கமாண்ட் குரூப்ஸ் டெக்ஸ்ட் குரூப்ஸ் சிம்பிள் குரூப்ஸ் அண்ட் மீடியா குரூப்ஸ் இஃப் யூ வாண்ட் டு ஆட் சம்திங் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் யூ கேன் ஆட் த நியூ ஸ்லைட் ஒரு ஸ்லைடை நீங்கள் ஆட் பண்ண அப்படின்னா பை செலக்டிங் திஸ் இன்செர்டிங் டேப் இன்செர்ட் டேப் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள் அதுக்குள்ளே இருக்க ஸ்லைட் நியூ ஸ்லைட் ஆப்ஷன் தென் இஃப் யூ வாண்ட் டு ஆட் டேபிள் ஒரு டேபிளை நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா பை செலக்டிங் திஸ் டேபிள் ஆப்ஷன் இன் த இன்செர்டிங் டேப் தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த இமேஜ் ஒரு இமேஜஸ் இன்சர்ட் பண்ணணும் ஃபார் எக்ஸாம்பிள் பிக்சர் உங்களுடைய சிஸ்டமில் இருக்கிற பிக்சர்ஸ் இமேஜஸ் இன்சர்ட் பண்ணணும் ஆர் ஸ்க்ரீன் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் ஆர் ஃபோட்டோஸ் ஆல்பம் ஆல்ரெடி உங்களுடைய கம்ப்யூட்டர் சிஸ்டமில் இருக்கிற ஃபோட்டோஸ் ஆல்பமை நீங்கள் கண்டினியூஸாக இமேஜஸை இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா பை செலக்டிங் திஸ் ஃபோட்டோஸ் ஆல்பம் ஆப்ஷன் ஓகேங்களா தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த இல்லஸ்ட்ரேஷன் ஸோ இந்த இல்லஸ்ட்ரேஷன் குரூப்பில் தெர் ஆர் மெனி ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது ஷேப் ட்ரையாங்கிள் ரெக்டாங்கிள் லைன் அண்டு பிரமிட் ஸோ இந்த மாதிரி சாரி உங்களுக்கான எலிப்ஸ் ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரினா ஷேப் ஆப்ஷன்ஸை நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா பை செலக்டிங் தி ஷேப் ஆப்ஷன் அண்ட் ஸ்மார்ட் ஆர்ட்ஸ் ஸ்மார்ட் ஆர்ட் தான் வேற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்மார்ட் ஆர்ட்ஸ் அவைலபிள் இருக்குது தட் இஸ் லிஸ்ட் ப்ராசஸ் சைக்கிள் ஹெரார்கி ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்மார்ட் ஆர்ட்ஸை நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் உங்களுடைய ஸ்லைட் போர்ஷன்ஸில் அப்படின்னா பை செலக்டிங் திஸ் தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த சார்ட் பை டைரெக்டாக ஒரு சார்ட்ஸை உங்களுடைய ஸ்லைட் ஏரியாவுக்குள்ளார நீங்கள் இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா பை கிளிக்கிங் திஸ் சார்ட் ஓகேங்களா தென் நெக்ஸ்ட் ஒன் ஆட் இன் கெட் ஆட் இன் அண்ட் மை ஆட் இன் ஆப்ஷன் ஓகே தென் லிங்க்ஸ் ஸோ இன்டர்னல் லிங்க்கை உங்களுடைய ஸ்லைட் ஷோக்குள்ளார நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா பை கிளிக்கிங் திஸ் இன்டர்நெட் லிங்க் ஓகேங்களா www.google.com ஸோ உங்களுக்கான வெப்சைட் அட்ரஸ் நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னாலும் பை யூசிங் திஸ் லிங்க் ஆப்ஷன் தென் கமாண்ட் ஸோ ஏதோ ஒரு பர்டிகுலரான இமேஜஸ் பற்றி நீங்கள் கமாண்டாக இன்டிமேட் பண்ணணும் அப்படின்னா பை கிளிக்கிங் திஸ் கமாண்ட் ஆப்ஷன் தென் டெக்ஸ்ட் பாக்ஸ் இன்சர்ட் பண்ணுறது ஹெடர் அண்ட் ஃபுட்டர்ஸ் வேர்ட் ஆர்ட்ஸ் டேட் அண்ட் டைம் ஸ்லைட் நம்பர் அண்ட் ஆப்ஜெக்ட் ஸோ இது எல்லாமே உங்களுக்கான டெக்ஸ்ட் ஆப்பியர் குரூப்ஸ்குள்ளார இருக்குது ஓகேங்களா தென் சிம்பிள்ஸ் த மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் ஆஃப் சிம்பிள்ஸை நீங்கள் இம்போர்ட் பண்ணணும் உங்களுடைய ஸ்லைட் ஷோலன்னா பை செலக்டிங் திஸ் ஈக்குவேஷன் அண்ட் சிம்பிள் ஆப்ஷன் தென் மீடியா ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஆட் த வீடியோ இன் யுவர் ஸ்லைட் ஸ்லைடில் ஒரு வீடியோவை நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா பை கிளிக்கிங் திஸ் வீடியோ ஆப்ஷன் ஆடியோ சவுண்ட் ஆல்ரெடி நீங்கள் ரெக்கார்டட் பேசியிருக்க வாய்ஸ் ஆர் சாங்ஸ் MP3 சாங்ஸை நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா பை கிளிக்கிங் திஸ் ஆடியோ ஆப்ஷன் தென் நெக்ஸ்ட் ஒன் இஸ் த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆப்ஷன் ஸோ இந்த ஸ்க்ரீன் என்னென்னா உங்களுக்கான பவர் பாயிண்ட் கம்ப்யூட்டர் சிஸ்டமுடைய ஸ்க்ரீனை உங்களுடைய பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸில் நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் இமேஜஸாக இன்சர்ட் பண்ணணும் பை யூசிங் தி ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆப்ஷன் ஓகேங்களா தென் ஸோ நம்ம இன்றைக்கி கிளாஸஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்க டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவுக்கான பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் இன்ட்ரடக்ஷன் கிளாஸஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் ஃபர்தர் கிளாஸஸில் வேறு ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் தேங்க்யூ